ஹரிஷ் என்னடா பண்ற? பார்த்தா தெரியல, கார் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் நீ ஏன் பண்ணிட்டு இருக்க? என்ன யார் பண்ணுவா? என்கிட்ட ஒரு ஆப் இருக்குடா, அவங்களே வீட்டுக்கு வந்து கார் வாஷ் பண்ணி தருவாங்க. அதுவும் ஜஸ்ட் 399 rupees. அப்படியா? இந்தா பாரு. 399 தானா? அப்ப உடனே புக் பண்ணி பாப்போம். இதோ பண்றேன். ஆமாங்க, இந்தியாஸ் லார்ஜஸ்ட் டோர் ஸ்டெப் கார் கேர் சர்வீஸ் பெக்ஸா இப்போ நம்ம மதுரையில லான்ச் பண்ணிருக்காங்க. இவங்க கிட்ட பேசிக் கார் வாஷ்ல இருந்து ஃபோம் வாஷ், இன்டீரியர் வேக்கமிங், டேஷ்போர்ட் கிளீனிங், ஏசி வென்ட் ஸ்டீமிங், டயர் ட்ரெஸ்ஸிங்னு நிறைய சர்வீசஸ் அவைலபிளா இருக்கு. ஹெட்லைட் ரீஸ்டோரேஷன் சர்வீஸ் எல்லாம் சான்ஸே இல்லைங்க. நல்ல ஒரு விசிபிள் ரிசல்ட் கொடுத்தது. ஓவராலா இவங்க சர்வீசஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. இவங்க கிட்ட 3 சர்வீஸ் பண்ணீங்கன்னா 4வது சர்வீஸ் ஃப்ரீயாவே பண்ணிக்கலாம். புக்கிங்ஸுக்கு ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல சாட் ஆர் கால் பண்ணலாம். இல்லனா பெக்ஸா கார் கேர் ஆப்ல கூட புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுலே ஃபர்ஸ்ட் டைமா வாட்டர்லெஸ் கார் டிரை வாஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், நாகர்கோவில், மார்த்தாண்டம்ல அவைலபிளா இருக்காங்க. இப்பவே இந்த யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை கார் வச்சிருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அப்படியே டீடைலா ஃபாலோ பண்ணிக்கோங்க.